Hi friends, Flipkart la order panna cookware set பத்தி நம்ம பார்க்க போறோம். இது வந்து நிர்லான் கம்பெனியோடது Nonstick Cookware set. 2760 ரூபாயில அதாவது பிரைஸ் 2760 ரூபாய் வருது. அது நம்ம ஆஃபர்ல வாங்கும்போது 480 ரூபாய் இருந்துச்சு. அது எப்படி இருக்கு, என்ன சைஸ்ல இருக்கு அத பார்க்கலாம். சேஃப்டிக்கு சைடில் ஸ்பாஞ்செலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தாளிப்பு கரண்டி, ஒருத்தர் 2 பேர் இருக்கு, இல்லை நியூ கப்பிள்ஸுக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சைஸாக தான் இருக்குது, சின்ன சைஸாக தான் இருக்குது. ஃப்ரை பேனு, இது ஹேண்டில் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்காங்க. இது தவா ஒன்று, இந்த சைஸுக்கு பார்த்தா இந்த ரேட்டு ஓகே தான், 480 rupees அப்படின்றது. வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் கூட பண்ணுங்க. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.